நானும் உன்னை நேசிக்கிறேன். நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீதான் என்னை ஒருதலை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானா லவ் பண்றேன். நான் லவ்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட்டியூங்கிற. நானும் உன்னை விட்டபாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன். இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உன்னை காதல் சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மாதிரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. 13 வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா. ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்புல இன்னும் 10 வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா. விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டை என் பேருக்கு மாத்தப்பா, நகனட்ட ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு. அத விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா. எப்பா போட்டாய்ப்பா. உதயசூரியன் ரெட்டலை போட்டாய்ப்பா. போட்டா அவன் வீட்டுலதான் விளக்குறது, நம்ம வீடு இருண்டு கிடக்கப்பா. தயவு செய்துப்பா ஒரே ஒரு தடவை. டேய், விவசாயிக்கு நீ ஓட்டு போடலடா, நீ மானச சொல்றீங்கடா. நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா 3 வேளை நீ உப்பு போட்டு சோதிங்கிறது உண்மையா இருந்தா நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி. ரொம்ப நாளா வெம்புழுதியில, வெங்காட்டுல, வேர்க்க, பனியில, மலையில, வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேர்வையா உப்பு பூக்க, கால வெடிப்பு வெடிக்க, கண்ணு மொழி பிதுங்க, கண்ணச்சத தொங்க, வெம்பாடு விட்டு விளைச்சு எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி, உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடுறா. ஒரே ஒரு ஓட்டு போடுறா. நாட்டை எங்கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா படு. உன் நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாத்தி காட்டுவேன். இந்த கருணாநிதி, ஜெயலலிதா, இந்த எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்த மகன் இல்ல. நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற வீர மரணன் பிரபாகரனி வழித்தடத்தில் வந்த பிள்ளைகள் நாங்க. அதை கவனித்து வேலை செய்யும். உலகத்துல எத்தனை புரட்சியாளர்னா பிடல் காஸ்ட்ரோ, மாசே திங்கு, ஹோ சி மின், சே குவேரா, மால்கம் எக்ஸ், மார்ட்டின் லூதர் கிங், எத்தனை பேர் வந்தாண்டா. எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன், இந்திய பெருநிலத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர போஸை தான் தன்னுடைய குருவாக, ஆசானாக, முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு சுபாஷ் இஸ் மை லீடர், சுபாஷ் இஸ் மை ஆசான், மை டீச்சர் அப்படி இருக்கு. அப்படி ஏத்துக்கிட்டு நின்னவன்டா நம் தலைவன். நீ இப்படிலாம் முறிக்க போற போது 5-6 பேரை கொண்டுட்டு போயிருவேன்டா. நானே வெறி கொண்டிருக்கேன், நீ வேற ஏற்றி விடாத. ஏய், இன்னும் இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கு நான் 2 மாசம் இதே மாதிரி கத்திட்டு போகணும்டா, சுத்தி போகணும்டா. நான் போயிட்டேன்னு நினைச்சு படுத்துறாதப்பா, எல்லாம் படுத்து போயிருப்பா. தயவு செய்து வேலை செய்யப்பா. போப்பா, அம்மாட்ட பேசுப்பா, அக்காட்ட பேசுப்பா, தங்கச்சிட்ட பேசுப்பா, தம்பிகிட்ட பேசுப்பா. எப்பா தயவு செய்து ஒரே ஒரு ஓட்ட விவசாயிக்கு போட்டிருப்பான்னு சொல்லுப்பா. இல்லைன்னா உயிரோட தூக்கி எங்களை சுடுகாட்டுல போட்டிருப்பா, நிம்மதியா போறேன்ப்பா. என்னை கேட்பான், சீமா நீ முதலமைச்சராகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கியா? இல்லங்க, நான் முச்சந்தில இருந்து கத்திட்டே சாகிறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏண்டா நாய் பேயெல்லாம் நாட்டை ஆண்டுச்சு என் மண்ணை. இந்த மண்ணின் மகனடா, மான தமிழ் மகன்டா, மான தமிழச்சி மாறல பால் கொடுத்த வீர தமிழ் மகன். நான் இந்த நிலத்தை ஆளக்கூடாதா? சரா இந்த நாட்டுல தலைவன் எல்லாம் ஒரு தடவை என்னோட தர்க்கம் பண்றான். நான் ஒரு 1/2 மணி நேரம் பேசிட்டு கீழே இறங்குறது. ஐயா ஸ்டாலின் ஒரு 1/2 மணி நேரம் பேசணும், ஐயா எடப்பாடி ஒரு 1/2 மணி நேரம் பேசணும், தம்பி அண்ணாமலை ஒரு 1/2 மணி நேரம் பேசணும்,
தம்பி உதயநிதி 1/2 மணி நேரம் பேசணும், எல்லாம் பேசிட்டு இறங்கு. எவன் பேசுறது சரியா இருக்கும் அவனுக்கு போட்டுடா என் மக்கள் ஓட்ட. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொள்ளல். எப்படி எங்க மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தர்லிய மறைமொழியிலே நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொள்ளல். இந்த வாரா நாட்டையும் வீட்டையும் நீ ஆடுற மாதிரி பார்த்துக்கிறதா ஆண்மை உள்ள ஆண்மகனுக்கு அளவுன்ற. நாங்க ஆண் மக்களா இல்ல என்பாரு. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியை ஆட்சின்னு சொல்லடா. என் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன் நல்லாட்சிங்கிறான். பொங்கிடுக வாய்மை பொலிந்திடுக என்றே நீ செங்கதிர் பூசியால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகழ்த்த கருங்குயிலே கூவாயே என்கிறான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழ் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குள்ளி குரலெடுத்து கூவாயோ கருங்குயிலே. அது பொறாம்பா. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாருன்னு உனக்கு தெரியும், சிங்கம் யாருன்னு உனக்கு தெரியும். சிங்கத்தின் குகைக்குள்ளே சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா புறசுங்கிறான். அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயலாகவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழன் தான். எந்திரா நீ ஏந்திரா. சும்மா வந்துட்டு இன்னைக்கு வாழ்க ஒளிக கோஷம் 1500க்கு ஓட்ட விற்கிற வேஷம் தூக்கி போடுறா. பிச்சைக்கார காசு போடா அப்படின்ற. அடிச்சு விடு அண்ணன் இருக்கேன் கூட. நீ நடந்து போ, அஞ்சாத. வெயில்ல வெளிச்சத்தில் நடக்கும், திரும்பி பாரு. நிழல் நான் தான், உன் நிழல் இல்ல, ஏன் நிழல் தான். இருட்டுல போறியாடா, உன் நிழல் உனக்கு தெரியலையா, நம்புடா. அப்ப கூட உன் பின்னாடி நான் வருவேன்டா. வரும். கருப்பு பிடிச்சா விடாதுதான், இந்த கருப்பு நீ விட்டாலும் விடாது. நான் இருப்பவன் கூடவே இருப்பேன். தைரியமா இரு, தூக்கி போடு. நீ தேவரா விடாது அங்க, தேவேந்திரா விடு அங்க. அண்ணன் வேணுமா இங்க வா. யாருன்னு கேட்டா திமிரி சொல்லு, நான் தமிழன் சொல்றா. முறுக்கறி நில்றா. உனக்கு பயமா இருக்காடா, போடா. பாத்தன் புளித்தவன் கோட்டைக்கு போடா. ரொம்ப பயமா இருக்கா, போடா. சுந்தரலிங்க நினைவெடுத்துக்கு போடா. போடா. தீரன் சின்னமலை போய் கும்பிடா. போடா. பாட்டி வேலுநாச்சிக்கு போடா. மருதாண்டிக்கு போடா. குட்டிச்சேரு மாதிரி கொட்டை வச்சிருக்கான்னு நினைக்கிறாடா. கும்பிடுற இடத்த உங்க அண்ணன் வந்தன கட்டண்டா. கண்ட கண்ட காவாலி பயிலுக்கு கடற்கரையில கல்லறை 2 கோடி இருக்கும்போது என் பாட்ட 30 கட்ட மாட்டேங்கடா. Don't worry, be happy. I am always with you. Don't worry.